வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை 50 அக்ரோமேக்ஸ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Deutz Fahr 4050 அக்ரோமேக்ஸ் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2019 மாடலுங்க. ஒரே ஒரு கொண்ட மிகவும் குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின வண்டிங்க. 1200 மணி நேரம் மட்டும்தான் இந்த டிராக்டர் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கமலம் டயர் 4 டயருமே ஒரிஜினல் டயர் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. பேலரோட்டத்துக்கு இந்த வண்டி பயன்படுத்த முடியுங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரொட்டவேட்டரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. அதிக இழுவை அதிசிறந்த மைலேஜ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரீங்க இந்த டிராக்டர். அதே மாதிரியே உங்களுக்கு தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபாய் தான் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. பெட்டி மட்டும்தான் அதிகமாக உபயோகப்படுத்திக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேற்றளவு ரொட்டேட்டர் ஓடாத வண்டிங்க. பக்காவான ஜெனினிட்டியான கண்டிஷனில் இருக்கக்கூடிய Deutz Fahr 4050 அக்ரோமேக்ஸ் டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.